Hi friends, welcome to Haute Cuisine. இன்னைக்கு நம்மளோட ரெசிபி ஸ்பினாஷ் பட்டர் நான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த நான் செய்கிறதுக்கு நம்ம எனி டைப் ஆஃப் கீரை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு சின்னதாக கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கணும். மாவு பிசைகிறதுக்கு 2 கப் மைதா எடுத்துக்கணும். 1 ஸ்பூன் சுகர், தேவையான அளவு உப்பு, அப்புறம் நம்ம கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்க கீரையை அதில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டு மாவை நல்லா கலந்து விட்டுறணும். கலந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு சாஃப்டான மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு இந்த அளவுக்கு பிசைஞ்சதுக்கப்புறமா அது மேலேயும் 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுறலாம். அரை மணி நேரம் கழித்து நம்ம எப்படி சின்ன சின்ன பாலாக உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுலேருந்து இப்போ ஒவ்வொரு பாலாக எடுத்து மைதா போட்டுட்டு அது மேலே வச்சு தடவி எடுத்துடலாம்.
அவ்வளோதான், ஸ்பினாச் பட்டர் நான் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹாட் கியூசின் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.